நான் 2005 இங்கே தான் மேரேஜ் இல்லை. ராமானுஜர் டீச்சை வாங்கினதுனால அது அப்படியே நான் டெக்னிக்கல் லைனில் டிப்ளமா படித்தேன் 98 ராஜீவ்காந்தி இறந்தப்போ ஃபஸ்ட்டு இங்கே வந்தேன். அப்புறம் நமக்கு திடீர்னு ஒரு இதாகிடுச்சு. ஆமாம், ஒரே ஆள் தான். ஆன்மீக ட்ராக்ல போயாச்சுன்னா அந்த இதெல்லாம் வராது. ஏன்னா சித்தர்கள் முனிவர்கள்லாம் காட்டில் தான் உள்ள கல்வெட்டு இருக்குது. இந்த கல் கட்டடம் பண்ணால் 1925 1925 ஸ்டோனில் பண்ணது. அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய மரங்கள் வச்சு புதுசால போட்டு வெள்ளக்காரர் இருக்கிறப்ப 1925 இந்த ஸ்டோன் வச்சு கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய மரங்களை வச்சு அதுக்கு முன்னாடி புல்சாலை இருக்கு. ஆமாம், அதான் 5000 வருஷமா நமக்கு 25 மெம்பர்ஸ் தூக்குவாங்க, 25 நம்பர் ரெஸ்ட்டு, 25 நம்பர் கிளீனிங் பண்ணுவாங்க, 25 நம்பர்ஸ் ஃபுட் ரெடி பண்ணுவாங்க. இப்படித்தான் வந்து சேஞ்ச் பண்ணி தாங்க.